டு ஹோம் கிரவுண்ட் ரெவல்யூஷன். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது, நான் வந்து பொங்கலுக்கு என்னெல்லாம் வந்து ஹார்வெஸ்ட் பண்ணேன், அதுக்கப்புறமா வந்து எஸ்ஜே ஆர்கானிக்ஸில் கொஞ்சம் ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். அதை வந்து அன்பாக்சிங் பண்ண போகிறேன். அந்த வீடியோ இது 2 தான் நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். பொங்கலுக்கு வந்து நான் கொஞ்சம் வெஜிடபிள்ஸ்லாம் வந்து லாஸ்ட் மந்த்து ஒரு வீடியோ போட்டிருப்பேன், ஸ்வீட் பொட்டேட்டோ ஹார்வெஸ்ட்டு. அதுவுமே வந்து பொங்கலுக்கு தான் வந்து ஹார்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு இருந்தேன். ஆனால் அதுக்குள்ளே பூனையா இல்லை எலியா எதுன்னு தெரியல. ஆனால் அது வந்து அந்த பாட்டை ரொம்ப டேமேஜ் பண்ணிகிட்டே இருந்தது. அதனால தான் நான் வந்து லாஸ்ட் மந்த் வந்து ஹார்வெஸ்ட் பண்ண வேண்டியதாகிடுச்சு. இல்லைன்னா நான் வந்து இதையுமே பொங்கலுக்கு தான் வந்து ஹார்வெஸ்ட் பண்ணியிருப்பேன். ஸோ அந்த வீடியோ நீங்கள் வந்து பார்க்கல அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், அதையும் செக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம எஸ்ஜே ஆர்கானிக்ஸில் என்னெல்லாம் ஆர்டர் பண்ணியிருக்கோம், அது எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். எஸ்ஜே ஆர்கானிக்ஸ் வந்து சேலமில் இருக்குது. நீங்கள் சேலமில் இருக்கிறதா இருந்தால் நேரில் போயிட்டு கூட வாங்கிக்கலாம். இந்தியா ஃபுல்லாக நீங்கள் எங்கேருந்து வேணுனாலும் இதை ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ முதல்ல வந்து ஒரு க்ரோ பேக் இருக்குது. ஒரு 6-7 க்ரோ பேக் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். இதில் வந்து இதோட சைஸ் வந்து 24x24 இன்ச்சு. இதில் வந்து நீங்கள் ஃப்ரூட்ஸ் ட்ரீலாம் வச்சுக்கலாம். நிறைய பேர் வந்து பழமரம்லாம் வைக்கிறதுக்கு சைஸ் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்பீங்க. இது தாராளமாக வச்சுக்கலாம். ரொம்ப பெருசாகவே இருக்கும். ரூட்லாம் நல்லா போகிறதுக்கெலாம் நல்லா பெருசாக இருக்குது. ஸோ அடுத்தடுத்த பேக்லாம் வந்து நீங்கள் ஏதாவது வந்து கத்திரிக்காய், தக்காளி இல்லை குடமிளகாய் இந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து போட்டுக்கலாம். ஸோ இது வந்து 12x12 இன்ச். இதெல்லாமே வந்து நீங்கள் கீரைலாம் போடுறதுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக எப்சம் சால்ட்டு. ஸோ எப்சம் சால்ட் வந்து நிறைய பேர் வந்து கேட்குறீங்க எங்கே வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். இல்லைன்னா வந்து வாட்ஸ்அப்பில் நீங்கள் மெசேஜ் பண்ணிங்கன்னா கூட அனுப்பிடுவாங்க. ஸோ இது வந்து ஃபாலியேஜ் பிளான்ட்ஸ்க்கு எல்லாத்துக்குமே நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். எஸ்பெஷலி வந்து ரோஸ், அதுக்கப்புறம் வந்து டொமேட்டோஸ், குடமிளகாய், சில்லி இந்த மாதிரி செடிகளுக்கெலாம் வந்து தாராளமாக பயன்படுத்தலாம். சும்மா வந்து மந்த்லி ஒன்ஸ் ஒரு ஸ்பூன் போட்டால் போதும். செடிகள்லாம் நல்லா வந்து எப்போவுமே பார்க்குறதுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இது வந்து நிறைய பேர் கெமிக்கலா அப்படின்னு கேட்குறீங்க. இது வந்து ஒரு உப்பு வந்து எப்படியோ அதே மாதிரி தான். இது வந்து ஒரு டைப் ஆஃப் சால்ட்டு தான். இது வந்து மெக்னீஷியம் சல்ஃபேட்டு. ஸோ அடுத்து தான் நம்ம பார்த்துட்ருக்கிறது சூடோமோனாஸ். இதெல்லாம் நான் வந்து இன்னும் யூஸ் பண்ணதில்லை. இதுக்கு மேலே தான் வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். பசங்களுக்குலாம் வந்து ஆன்லைன் கிளாஸ் போயிட்டுருக்கிறதுனால நிறைய வந்து வீட்லேயே வந்து நிறைய வந்து ஹோம்மேட் ஃபர்டிலைசர்லாம் வந்து பண்ண முடியாதனால இதெல்லாம் வாங்கி ட்ரை பண்ணுறேன். ஸோ இது வந்து சூடோமோனாஸ் வந்து எதுக்கு வந்து யூஸ் ஆகுது அப்படின்னு பார்த்திங்கன்னா, இது வந்து முக்கியமாக வந்து ஒரு உயிர் உரம், பிளான்ட் க்ரோத்துக்கு, அதுக்கப்புறமா வந்து டிசீஸ் எல்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு, நோய் எதிர்ப்பு நிறைய வந்து டிசீஸ்லாம் வரும்ல, ஸோ அது எல்லாத்தையுமே வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இந்த சூடோமோனாஸ் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 1 லிட்டர் வாட்டருக்கு 10 கிராம் எடுத்து அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம சாயில் ட்ரென்ச்சாகவும் கொடுக்கலாம், இல்லைன்னா ஃபாலியேஜ் ஸ்ப்ரேவும் யூஸ் பண்ணலாம். அடுத்ததான் நம்ம பார்த்துட்ருக்கிறது பாஸ்போ பாக்டீரியா. இதுவுமே வந்து பிளான்ட் க்ரோத்துக்கு தான். இது வந்து மேக்ரோ நியூட்ரியன்ட் அப்படிங்கிறதுனால ஸோ இது வந்து ரொம்ப வந்து நம்மளுக்கு தேவைப்படும். ரூட் க்ரோத்துக்கு எல்லாத்துக்குமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இங்கே இருக்கிற எல்லா ப்ராடக்ட்ஸுமே வந்து 100% ஆர்கானிக் தான். ஸோ இதிலே வந்து போட்டிருக்காங்க. உள்ளே எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி பார்த்தா கூட எல்லாமே வந்து இருக்குது. நான் வந்து 10 இயர்ஸாக வந்து கார்டன் வச்சிட்ருக்கேன். ஸோ நிறைய இடங்களில் நான் வந்து வாங்கியிருக்கேன். இது வந்து இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப நல்லா இருக்குது. குவாலிட்டி வைஸுமே நல்லாயிருக்கு. பேக்கிங், வெளியில் இருக்க பேக்கேஜ் எல்லாமே வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. அடுத்ததான் நம்ம பார்த்துட்ருக்கிறது அசோஸ்பைரிலியம். இதுவுமே வந்து பிளான்ட் க்ரோத்துக்கு தான். இதில் வந்து நைட்ரஜன், ப்ரோட்டீன், மெக்னீஷியம், சல்ஃபர், பாஸ்பரஸ் இதெல்லாமே இருக்குது. மைக்ரோ நியூட்ரியன்ஸ் இருக்கிறதுனால இதுவுமே நம்ம வந்து மந்த்லி ஒன்ஸ் அதெல்லாம் வந்து யூஸ் பண்ணலாம். அடுத்ததான் வந்து ப்ரோசைம். இது வந்து பிளான்ஸ்லாம் வந்து ஸ்ட்ரெஸ் ஆகும், அதெல்லாம் நம்ம வந்து பார்த்துருக்கோம்ல. பிளான்ஸ் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மூவ் பண்ணும்போது, இல்லைனா வந்து எக்ஸஸ் வாட்டர் ஆகிடுச்சுன்னா, இல்லைனா ரொம்ப வந்து டூ மச்சாக சன் எக்ஸ்போஷர் இருக்குது, இது எல்லாத்துனாலையும் வந்து பிளான்ஸ் வந்து ஸ்ட்ரெஸ் ஆகும்ல. ஸோ அந்த டைமில் வந்து யூஸ் பண்ணுறது, இல்லைனா ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு வந்து செடிகளில் வந்து டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுவோம் வேறு பிளேஸ்க்கு, அந்த டைம்லலாம் வந்து நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது சீவீட்.
சீவீடில் வந்து நிறைய நியூட்ரியன்ஸ் இருக்குது, விட்டமின்ஸ், மினரல்ஸ் எல்லாமே இருக்குது. இது எல்லாம் இருக்கிறதுனால பிளான்ட்ஸ் வந்து ரொம்ப ஹெல்த்தியாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வளரும். அதுவும் இல்லாமல் டிசீஸ்லாம் எதுவும் வராமல் தடுக்கிறதுக்கு இந்த சீவீட் வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து எப்படி வந்து யூஸ் பண்ணோம் அப்படிங்கிற வீடியோ வந்து அடுத்தடுத்த வீடியோவாக நான் போடுறேன். அடுத்ததாக நம்ம பார்த்துட்ருக்கிறது ட்ரைகோடர்மா விரிடி. இந்த ட்ரைகோடர்மா விரிடியை வந்து ட்ரைகோடர்மா விரிடி இதெல்லாம் வந்து எதுக்கு பயன்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிளான்ஸ் இப்போ நம்ம ஒரு செடி நடப்போகிறோம், இல்லை ஒரு கிராப் முடிஞ்சது, இன்னொரு கிராப் அடுத்ததை இப்போது நம்ம வெண்டை போடுறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அடுத்ததான் நம்ம கத்திரி போடணும். அந்த டைமில் வந்து நம்ம அந்த பாட்டில் கொஞ்சம் ஏதாவது வந்து ஒரு ஃபங்கஸ் இன்ஃபெக்ஷன் இதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம இந்த ஃபர்டிலைசர் யூஸ் பண்ணலாம். இது வந்து ரூட் ராட்லாம் வராமல் தடுக்கிறதுக்கு, இல்லை திடீர்னு வந்து செடிகள் வந்து என்னன்னே தெரியாது அந்த டைமில் அப்படியே எல்லாம் வதங்கிடும், பிளான்ஸே வந்து வில்ட் ஆகிடும். ஸோ அதுக்கப்புறம் வந்து ஃப்ரூட் ராட்லாம் வராமல் இருக்கிறதுக்கு இந்த ட்ரைகோடர்மா விரிடி வந்து யூஸ் ஆகுது. நம்ம பார்த்துட்ருக்கிறது மஸ்டர்ட் கேக். இது வந்து கடுகு எண்ணெய் எடுத்துகிட்ட பிறகு அதிலேருந்து வேஸ்ட்லாம் இருக்கும்ல அந்த புண்ணாக்கு, ஸோ அதுதான் வந்து இந்த மஸ்டர்ட் கேக் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதில் வந்து பொட்டாசியம் வந்து அதிகமாக இருக்கிறதுனால இது வந்து செடிகளுக்கு, முக்கியமாக வந்து பழச்செடிகளுக்கெலாம் இதை யூஸ் பண்ணலாம். அதிகமான அளவில் பூக்கள் பூக்கிறதுக்கு, நல்லா வந்து காய்கள் பழங்கள்லாம் வந்து பெருசாக வரத்துக்கு எல்லாத்துக்குமே நம்ம இந்த மஸ்டர்ட் கேக் வந்து யூஸ் பண்ணலாம். அடுத்ததான் நம்ம பார்த்துட்ருக்கிறது ஆர்கானிக் மிக்ஸ்டு கேக். இதுலேயே வந்து கடுகு புண்ணாக்கு, வேப்பம் புண்ணாக்கு, அதுக்கப்புறம் கடலை புண்ணாக்கு எல்லாமே வந்து மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி விற்கிறாங்க. ஸோ இதுவுமே நீங்கள் வந்து மந்த்லி ஒன்ஸ் ஒரு ஸ்பூன், ஒரு பிளான்ட்டுக்கு ஒரு ஸ்பூன் வந்து மிக்ஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் நீங்கள் பாட்டிங் மிக்ஸ் பண்ணும்போதும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். எல்லா புண்ணாக்கு இந்த மாதிரி இந்த மிக்ஸ்டு கேக்கில் நிறைய வந்து மைக்ரோ நியூட்ரியன்ஸ் இருக்கும். ஸோ இதை தாராளமாக வந்து நம்ம பயன்படுத்தலாம். எல்லா ப்ராடக்ட்ஸுமே வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தேன், ரொம்பவே வந்து ரொம்ப நல்லா இருக்குது. கம்போஸ்ட், வெர்மி கம்போஸ்ட், அதுக்கப்புறமா வந்து இந்த மாதிரி ஃபர்டிலைசர் எல்லாமே வந்து ரொம்ப நல்லா இருக்குது. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது போன் மீல். லாஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிறது போன் மீல் பற்றி வந்து நிறைய வீடியோஸில் வந்து பார்த்துருக்கோம். முக்கியமாக வந்து ரூட் க்ரோத்துக்கு தான் வந்து இந்த போன் மீல் வந்து யூஸ் ஆகுது. ரோஸ் கூட நீங்கள் வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். சாயிலோட இந்த pH லெவலை வந்து பேலன்ஸ் பண்ணுறதுக்கு இந்த போன் மீல் வந்து யூஸ் ஆகும். ரூட் கிராப்ஸ் இருக்கும்ல, ஆனியன், அப்புறமா வந்து பொட்டேட்டோ, அதுக்கப்புறம் ரேடிஷ், இந்த மாதிரியான கேரட், பீட்ரூட் இந்த மாதிரியான வெஜிடபிள்ஸ்லாம் நல்லா உங்களுக்கு பெருசாக கிடைக்கணும், எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் ரூட் ராட் ஆகாமல் இருக்கணும். இல்லைனா வந்து சம்டைம்ஸ் வந்து சரியான டெவலப்மெண்ட் இருக்காது, ரொம்ப நாள் நல்லா இருக்கும், 6 மந்த் ஆனால் கூட அதில் அந்த கிழங்குலாம் வந்து சரியாகவே வந்து ஃபார்ம் ஆகாது. அதுக்கு எல்லாத்துக்குமே வந்து இந்த போன் மீலை வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ இங்கே நான் வாங்கின எல்லா ப்ராடக்ட்ஸுமே வந்து ரொம்ப நல்லா இருக்குது. அடுத்ததாக வந்து கொஞ்சம் சீட்ஸ்லாம் ஆர்டர் பண்ணியிருக்கேன். ஸோ அது வந்த பிறகு வந்து அடுத்த இன்னொரு அன்பாக்சிங் வீடியோ வந்து போடுறேன். ஸோ கீழேயும் வந்து கொஞ்சம் க்ரோ பேக்ஸ் இருக்குது. ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இதில் இருக்க வந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து டேமேஜ் ஆகாமல் பேக்கிங் ரொம்ப நல்லாயிருக்கு, ப்ராடக்ட்ஸும் ரொம்ப நல்லாயிருக்கு. உங்களுக்கு தேவை அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து டைரெக்டாக வந்து வெப்சைட்லேயும் ஆர்டர் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து வாட்ஸ்அப் நம்பரும் இதில் நான் ஆல்ரெடி இதில் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ அதுலேயும் நீங்கள் டைரெக்டாக காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். அடுத்ததாக நம்ம பார்த்துட்ருக்கிறது பொங்கலுக்கு நான் என்னெல்லாம் ஹார்வெஸ்ட் பண்ணேன் அந்த வீடியோ தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். முதல்ல நம்ம பார்த்துட்ருக்கிறது ஊபேன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா வந்து பர்பிள் யாம் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து பர்பிள் கலரில் இருக்க கருணக்கிழங்கு. ஸோ அந்த செடி தான் இது வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்தது ஒரு 1 மந்த் 2 மந்த்ஸ் இருக்கும்போது, இப்போது வந்து இது 6 மந்த் ஆயிடுச்சு. இப்போது இது ஹார்வெஸ்ட் பண்ணுற டைமில் இந்த மாதிரி இலைகள்லாம் வந்து இந்த மாதிரி நல்லா வந்து லைட்டாக வந்து கருக ஆரம்பிக்கும். ஸோ அந்த டைமில் நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். இல்லைனாலும் இது வந்து ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். தொட்டிலன்றதுனால 6-7 மந்த் ஆகிட்டதுனால இந்த மாதிரி ஆகிடுச்சு லீவ்ஸ்லாம். ஸோ இப்போது இந்த டைமில் நான் வந்து ஹார்வெஸ்ட் பண்ணுறேன். ஸோ இங்கே மேலே வந்து இந்த மாதிரி கொஞ்சமாக ஸ்க்ராட்ச் பண்ணி பார்த்தேன்னா இது வந்து பர்பிள் கலரில் இருக்குது, உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. ஸோ இதை நான் ஹார்வெஸ்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். அடுத்ததாக வந்து சேப்பங்கிழங்கு. ஸோ சேப்பங்கிழங்கு வந்து 2 பேக்கில், அதாவது இந்த பேக்லேயும் அதுக்கப்புறமா வந்து
ஒரு ட்ரம்லேயும் நான் வந்து வச்சுருக்கேன். ஸோ இது ரெண்டுத்துலேருந்து ஹார்வெஸ்ட் பண்ணிட்டு காட்டுறேன். முக்கியமாக நான் வந்து ட்ரைபாட் எடுத்துகிட்டு வரல. பொங்கலுக்காக அவசரமாக வந்து நான் ஹார்வெஸ்ட் பண்ணிட்டு இருந்ததுனால நான் வந்து அப்படியே எல்லாத்தையும் ஹார்வெஸ்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். கொஞ்சம் வந்து லெமன் இருந்தது, ஒரு 7-8 லெமன் போல் இருந்தது. ஏன்னா சிலதெல்லாம் வந்து பழுத்து விழுந்துட்டு இருந்தது, அதனால நான் வந்து இப்போ கொஞ்சம் பறிச்சிட்றேன். கரும்பும் வந்து ஏற்கனவே வந்து பொங்கலுக்கு 2 நாள் முன்னாடியே ஒன்று பறித்து வச்சுட்டேன். அடுத்ததாக இப்போ வந்து ஒன்று வந்து கட் பண்ண போகிறேன். இது மஞ்சள், இதுவுமே வந்து ஒரு 8 மந்த்ஸ் போல் ஆயிடுச்சு ஆல்ரெடி. ஸோ இதுதான் வந்து பர்பிள் யாம், அதுக்கப்புறம் வந்து மஞ்சள், சேப்பங்கிழங்கு, அதுக்கப்புறமா கரும்பு ஹார்வெஸ்ட் பண்ணது. ஸோ இது எல்லாத்தையும் வாஷ் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இது ரெண்டுமே வந்து மேல் கரும்பு. ஸோ மேலே வந்தது இதெல்லாம் வந்து நேற்று கட் பண்ண கரும்பு. அடுத்ததாக இது வந்து பழைய மஞ்சள், நம்ம நட்டு வைப்போம்ல, ஸோ அது வந்து டார்க்காக இருக்குது, மீதியெல்லாம் லைட்டாக இருக்குது. இவ்வளோ வந்து மஞ்சள் வந்தது. கரும்பு வந்து ஒரு 2 கரெக்டாக வந்தது, மீதியெல்லாம் வந்து கொஞ்சம் சின்னதாக தான் இருக்குது. அடுத்து வந்து சேப்பங்கிழங்கு, ஒரு குட்டி கருணக்கிழங்கும், அதுக்கப்புறம் பர்பிள் கலரில் இருக்க அந்த கருணக்கிழங்கும் ஹார்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அவ்வளோதான் பொங்கலுக்கு வந்து அறுவடை பண்ணது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.